Hi guys, I'm Tish. Welcome to GNK Birdsell. Guys, இந்த வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே. சண்டேனாலே நம்ம டே தான். இந்த மாதிரி சொல்லியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 month ஆகிருக்கும். அவ்வளோ நம்ம அப்டேட் இல்லாமல் இருந்தோம். அப்டேட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தவிர நான் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப மோஸ்ட்டாக எல்லா சண்டேவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீடியோ போட்டுருவோம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 11:55 11:58 இந்த மாதிரிலாம் போட்டோம். இப்போ தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி வாங்க ஃபஸ்ட்டு நம்ம Doom 1லேருந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், கிட்டத்தட்ட 3 பேர் வரைக்குமே நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது எந்தெந்த பேருன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங் நம்ம Doom 1லேருந்து பார்க்கலாம். Doom 1 மேல் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேக்டர், ஃபீமேல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கே கிட்டத்தட்ட 6 எக் வரைக்குமே லே பண்ணிருச்சு. இதான் ஃபஸ்ட்டு கிளச்சுன்னு கூட சொல்லியிருந்தேன். சிக்கெல்லாம் கூட ஹேட்ச் ஆகிருக்கு. பட் நல்லா அணைச்சி உட்காந்துருக்கு ஃபீமேலு. இருந்தாலும் நான் சிக்கையும் காமிக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 சிக்கு வரைக்குமே சூப்பராக தெரியுது. பேலன்ஸ் எல்லா எக்குமே பர்ஃபெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் சண்டே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எக்கெல்லாம் ஹேட்ச் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது நான் நெக்ஸ்ட் சண்டே நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம Doom 2லேருந்து பார்க்கலாம். Doom 2 இந்த பேரை பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த ஃபீமேலும் நம்ம மாற்றுற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ இருக்க பானையில் எக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு 6 எக்குமே நல்லா தான் இருக்குது. 1-2 எக்கு தான் பார்க்குறதுக்கு இதாக இருக்குது. பட் மித்தபடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் ஹேட்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு தெரில. லக்கு தான் எதாக இருந்தாலும். நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம Doom 3லேருந்து பார்க்கலாம். Doom 3 ரிசர்சிவ் பெய்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த பேரும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இதான் கொஞ்சம் நாள் கழித்து ப்ரீடிங் பண்ணால் கரெக்டான ரிசல்ட் கொடுக்கல இந்த ட்ரிப்பு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு லே பண்ணிடுச்சு. பட் இந்த வீக் பார்த்தீங்கன்னா அந்த எக்கும் இல்லை. அந்த எக்கும் வேஸ்ட் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் கிளச்சில் இருந்தால் ரிசல்ட் இருக்குமா, அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த பேரு. நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம Doom 4லேருந்து பார்க்கலாம். Doom 4 ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வயலட்டு. லாஸ்ட் வீக்கே எக்கு லே பண்ணிடுச்சு. 2 எக்கு வந்துச்சு. பட் இந்த வீக் வாங்க போய் பார்க்கலாம். பட் ரெண்டுமே மேல் ஃபீமேல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்துச்சு. மேல் கொஞ்சம் நேரம் கழிச்சு வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறமும் நான் எடுத்தேன். பட் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 எக்கு வரைக்குமே காமிச்சிச்சு கடைசியில். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஃபீமேலு. நல்லா அடக்காக்குது. நான் எப்போ பார்த்தாலும் பானைக்குள்ளேயே தான் இருந்துச்சு. ஒவ்வொரு ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா கேமராவே அடிக்கிற அளவுக்கு பண்ணுச்சு. அந்தளவுக்கு அக்ரெசிவ் காமிச்சிச்சு. அது வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் நானும் டிஸ்டர்ப் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருந்தேன். ஏன்னா 4 முட்டையும் எந்த நிலமையில் இருக்குன்னு பார்க்கணும்ல. அதனால தான் அது இல்லாமல் உங்களுக்கும் நான் காமிக்கணும். அந்த ரீசனுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். பட் இருந்தாலும் 4 எக்குமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக சிக்கு ஹேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு கிளச்சு வேறு இந்த ஃபீமேலுக்கு. பார்ப்போம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 4 பேர் அப்டேட் பண்ணியிருக்கோம். 4 பேரில் ஓரளவுக்கு 2 பேர் நல்ல அப்டேட் தான் கொடுத்துருக்கு. ரிசர்சிவ் பெய்டு தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம Doom 5லேருந்து பார்க்கலாம். Doom 5 லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா எக் எதுவுமே இல்லை. எல்லா எக்குமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து தான் வைக்கும் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் மேலே பற்றி கூட சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அந்த மேல் பார்த்தீங்கன்னா மேட்டிங் ஆகும், ப்ரீடிங் ஆகி இந்த ட்ரிப்பு முட்டை வைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 எக்கு வரைக்கும் வச்சிருக்கு. ரொம்ப சூப்பரான அப்டேட்டு. 4 எக்குமே இப்போ ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது அடுத்த வாரம் தான் தெரியும். நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம Doom 6லேருந்து பார்க்கலாம். Doom 6 லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா மேல் ப்ளூ கலர் நான் காமிக்கிறேன். கொஞ்சோண்டு பாருங்கள். ஒரு சின்ன கிளிப்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். மேல் பார்த்தீங்கன்னா பைடு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ரெட் ஐ. ரெட் ஐ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக எக்கு லே பண்ணாமல் தான் இருந்துச்சு. நம்மளும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் விட்டு தான் ப்ரீடிங் பண்ணலான்னு நான் ஆசைப்பட்டு அப்படி பண்ணேன். பட் அது டோட்டலாகவே ரெஸ்ட் எடுத்துக்கும் போல் தெரியுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் நான் அப்படியே கொடுத்தாச்சு, வேறு ஒருத்தவங்க கொடுத்துட்டேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜீஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கிள் ஒரு 3 பேர் ஸ்பேங்கிள் வாங்கியிருந்தோம். அதில் ஒரு ஸ்பேங்கிள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த ஸ்பேங்கிள் பார்த்தீங்கன்னா பானையெல்லாம் கட்டி வச்சுருக்கோம் இந்த ட்ரிப்பு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பேரே அடல்ட் பேரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பண்ணது தான். கண்டிப்பாக ரிசல்ட்டு இருக்குமான்னு தெரில. அது வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். அது நம்பிக்கையோடு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்களும் ரிசல்ட் இருந்தனால தான் சேல்ஸும் பண்ணாங்க நம்மகிட்ட. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்ப்போம். அது சிக்கலாக எந்த மாதிரி ரிசல்ட் இருக்க போது தான் நம்ம வெயிட் பண்ணணும் இனிமேட்டு. ஏன்னா ஸ்பேங்கிள் எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்பேங்கிள் பேர் ப்ரீடிங் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேக்டரு ஒரு நார்மல் மேல் போட்டு ஸ்பேங்கிள் சிக்கு எடுத்திருக்கோம். பட் இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு தெரிஞ்சு 6 to 7 இயர்ஸில் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன் ஸ்பேங்கிள் பேர் ப்ரீடிங் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம Doom 7லேருந்து பார்க்கலாம். Doom 7 மேல் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான கோபால்ட், ஃபீமேல் பார்த்தீங்கன்னா க்ரீனு. இந்த ட்ரிப்பு பானைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். பட் நானும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. எக்கு இருக்கா இல்லையான்னு கூட நான் அதிகமாக செக் பண்ணல. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காந்துக்குச்சு. அதனால் நான் அப்படியே வெளியே வந்துட்டேன்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பேர் பார்த்தீங்கன்னா தூம் 8. ஸோ தூம் 8 பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மேல் வேறையாக இருந்துச்சு, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரிசசிவ் பெய்டாக இருந்துச்சு. அதோட கிளிப்பையும் வந்து நான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா வந்து அப்போ தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேர் நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பேர் தான். என்னடா இந்த பேரை காமிக்கிறே, 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணப்போ இந்த பேர்லாம் பார்க்கலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இந்த பேர்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நான் சிக்கிலேருந்து வளர்த்துனது தான், மேல் ஃபீமேல் ரெண்டுமே. ஸோ இந்த மேல் பார்த்தீங்கன்னா பாலப்பட்டியில் வாங்க போப்போ இருந்தது. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக 1 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு மேல்லாம். ஸோ ப்ரீடிங்கே பண்ணாமல் இருந்துச்சு. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் சிக்கிலேருந்தே நான் வளர்த்துனது, நம்மளோட சிக்கு தான். ஸோ இதோட பேரண்ட்ஸ் பேரை கூட நான் காமிக்கிறேன், வேணா பாருங்கள். எல்லாத்துக்கும் மறந்துருப்பீங்க, கண்டிப்பாக மறந்துருப்பீங்க. இந்த ஃபீமேலோட பேரண்ட்ஸ் பேர் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேயே தான் இருக்குது. தூம் 2 தான் வந்து இதோட பேரண்ட்ஸு. ஸோ மேல் ஃபீமேல் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், 1 வருஷம் 1.25 வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம ப்ரீடிங் பண்ணி 2 சிக்கு எடுத்தோம். அந்த 2 சிக்கில் ஒரு சிக்கு தான் வந்து இந்த ஃபீமேலு. பேலன்ஸ் ஒரு சிக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். பட் என்ன எல்லாம் வந்து இந்த ஃபீமேல்லாம் இருக்கும்போது சண்டை போட்டு நிறைய இறந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதில் ஒன்று இறந்து போயிடுச்சு. ஸோ இந்த மேல் ஃபீமேல் கூட பார்த்தீங்கன்னா வந்து நான் காமிச்சிருப்பேன் நம்மளோட ஜிஎன்கே விளாக்ஸில். பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஃபார்ம் டூர் அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் வந்து ஃப்ரீ ஃப்ளைட்டில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நானும் ப்ரீடிங் பண்ணுன்னு நினச்சேன். பட் இப்போ கரெக்டான டைமுன்னு நினைக்கிறேன். இந்த பேர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த 12 கேஜில் வச்சு ப்ரீடிங் பண்ணுறதான் ஆசை. என்ன பண்ணுறது, நம்மளோட பழைய பேர்லாம் சொதப்புதே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பேர் பார்த்தீங்கன்னா தூம் 9. ஸோ தூம் 9 பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேங்கிள் தான் விட்டுருக்கோம். ஸோ மொத்தம் 3 ஸ்பேங்கிளில் பார்த்தீங்கன்னா 2வது ஸ்பேங்கிள் பேர் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ இந்த பேரும் பார்த்தீங்கன்னா தூம் 9ல் விட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 1 வருஷம் ஆச்சு இந்த தூம் 9ஓட கேஜில் சிக்கு வருது. 1 வருஷம் மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோ நாள் ஆச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேஜிலேருந்து எனக்கு ஒரு சிக்கு கூட வரல கடைசி 1 வருஷத்தில். இந்த ட்ரிப்பு நம்பி வந்து விட்டுருக்கேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா வந்து கலர் வைஸ் வந்து ரொம்ப சூப்பரான கலர், மேலும் சரி ஃபீமேலும் சரி பக்காவான கலர், ரெண்டுமே ஸ்பேங்கிள். சிக்கோட ரிசல்ட் எப்படி இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த பேர் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் வந்து என்ன பேர் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதோட வீடியோ கிளிப்ஸ் நான் ஆட் பண்ணுறேன். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா எல்லோ ஃபேஸு ப்ளூ பாடி. ஸோ இந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக எக்கு வைக்காமல் இருக்குது, சொதப்புதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேரே வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. மேல் பார்த்தீங்கன்னா கிளியர் விங்கு. ஸோ மேல்லாம் வந்து நல்ல மேல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு பேரை சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா தூம் 9 பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கிள் பேர். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற பேர் பார்த்தீங்கன்னா தூம் 10. ஸோ தூம் 10 இந்த பேரை வந்து நம்மளால் மாற்ற முடியாது, மாற்றவும் வேண்டாம். ஸோ நல்ல ரிசல்ட்டு தான் வந்து கடைசி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்துச்சு. நான் லாஸ்ட்டு சண்டேவே வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஃபீமேல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லா எக்குமே வந்து அன்க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வீக்கும் அப்படி தான் இருக்குது. பட் ஒரு கிளச்சினால் வந்து அப்படி ஒன்றும் ஆக போகிறது இல்லை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் கிளச் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நல்ல ஒரு பேரு. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வெயிட் பண்ணுறதுல தப்பே இல்லை. நான் இதே மாதிரி மாற்றிக்கிட்டே இருந்தேன்னா அடுத்த 12 கேஜுக்கு வந்து பேரே ரெடி பண்ண முடியாமல் வந்து போயிடும் போல தெரியுது. ஆல்ரெடி அப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் கேஜோட அப்டேட் கூட கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கேஜ் ரெடி ஆகிட்டு தான் இருக்குது. பட் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது, ரொம்ப நாள் லேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் நான் வீடியோவோட வரேன். ஸோ கேஸ் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருவீங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்க டிஸ்லைக் பண்ணுங்கள், யூஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.